நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை உள்ள பகுதி. ராகம் கிரகணாம்பதி. இது சாலமோனின் அறிவுரைகள். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. உன் வீட்டு தண்ணீரை வெளியில் விடாதே, வீதியில் வாய்க்காலில் வழிந்தோட வேண்டாம். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. உன் வீட்டு தண்ணீரை வெளியில் விடாதே, வீதியில் வாய்க்காலில் வழிந்தோட வேண்டாம். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. அவை உமக்கே உரியனவாயிருந்திடட்டும், அந்நியரோடவைகளை நீர் பகிர்ந்திட வேண்டாம். உன் தோட்டத்தில் மட்டும் பரவிடட்டும், அதற்கே உன் நீரூற்று பயன் பெறட்டும். அவை உமக்கே உரியனவாயிருந்திடட்டும், அந்நியரோடவைகளை நீர் பகிர்ந்திட வேண்டாம். உன் தோட்டத்தில் மட்டும் பரவிடட்டும், அதற்கே உன் நீரூற்று பயன் பெறட்டும். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. பெண்மானாம் துள்ளிடும் சித்திரமானாம், மணந்துள எழில் மிகு மனைவியுடன் நீ மகிழ்ந்திரு. மார்பினில் சாய்ந்து கொண்டு அவள் அன்பால் வாழ்க்கையில் திளைத்திடு நீ. பெண்மானாம் துள்ளிடும் சித்திரமானாம், மணந்துள எழில் மிகு மனைவியுடன் நீ மகிழ்ந்திரு. மார்பினில் சாய்ந்து கொண்டு அவள் அன்பால் வாழ்க்கையில் திளைத்திடு நீ. உன் வீட்டு கிணத்தின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. விலை மகளை பார்த்து நீ மயங்காதே, பரத்தைகளை மார்போடு அணைக்காதே. இறைவனின் கண்ணுக்கு எதுவும் தப்பாது, சீர்தூக்கி பார்ப்பார் உன் பாதைகளை. விலை மகளை பார்த்து நீ மயங்காதே, பரத்தைகளை மார்போடு அணைக்காதே. இறைவனின் கண்ணுக்கு எதுவும் தப்பாது, சீர்தூக்கி பார்ப்பார் உன் பாதைகளை. உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு, உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. பொல்லார்த்தம் பொல்லாப்பால் சிக்கிடுவார், தம் பாவ வலைதனில் அகப்படுவார். ஒழுங்கற்று வாழ்வதால் கெட்டழிவார், மதிகேட்டின் மிகுதியால் மாய்ந்திடுவார். பொல்லார்த்தம் பொல்லாப்பால் சிக்கிடுவார்,
தம்பாவ வலைதனில் அகப்படுவான். ஒழுங்கற்று வாழ்வதால் கெட்டழிவான். மதிகேட்டின் மிகுதியால் மாய்ந்திடுவான். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு. உன் சொந்த தொட்டியில் நீரை குடி. உன் வீட்டு தண்ணீரை வெளியில் விடாதே. வீதியில் வாய்க்காலில் வழிந்தோட வேண்டாம். உன் வீட்டு கிணற்றின் தண்ணீரை பருகு. உன் சொந்த தொட்டியில் நீரை குடி.